வெல்கம் டு லாஃப்ட் 400. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என் மீதும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தினர் மீதும் நம்ம அனைவர் மீதும் உண்டாக்குவாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நான் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னால் நான் சொல்லிடுறேன், இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலை நீங்கள் எல்லோரும் பார்க்குறீங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க. வீடியோஸ் வந்து பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறத தாண்டி உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும், உங்களுக்கு எந்த மாதிரியான டாபிக் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த பிஜன் ஃபீல்டில் பிகினராக இருந்தாலும் சரி, இல்லை ரேஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை முத இந்த ரேஸ் வந்து விடுறாங்க, இந்த வாட்டி தான் நான் வந்து ரேஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரேஸுக்கு நாம் ட்ரெயின் பண்ண பேர்ட்ஸில் நாம் அதிலே செலக்ட் பண்ணக்கூடிய பேர்ட்ஸை எப்படி நம்ம செலக்ட் பண்ணணும். முதல் விஷயம், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பேர்டை இப்போது 20 பேர்டு இருக்குது அப்படின்னா நம்ம 10 பேர்டு தான் விடுறோம், இல்லை 8 பேர்டு தான் விடுறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரியான பேர்ட்ஸ் எடுத்தால் நமக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். பேர்டு மிஸ் ஆகாமல் வர்றதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பேர்டை முதல்ல செலக்ட் பண்ணுறதுக்கு முதல் நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் கலரிங் தான். கலரிங்னா அப்படின்னா, நம்ம ஊர்களில் பார்த்தீங்கன்னா ஃபால்கனோட அட்டாக் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போது 10 ப்ளூ போடுறோம் அப்படிங்கிற இடத்துல 2 வெள்ளை நம்ம சேர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ஃபால்கன் அட்டாக் அதிகமாகவே இருக்கும். பேர்டு வந்து பிரிஞ்சிடும், அந்த கூட்டமே பிரிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி கூட்டங்கள் பிரிக்காமல் இருக்கிறதுக்காகவே சில பேர் வந்து கலருக்காகவும் ப்ரீட் பண்ணி அந்த கலரை வந்து செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் பண்ணுவாங்க. முதல் விஷயம். ரெண்டாவது, ஒரு பேர்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், எப்படி நம்ம செலக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், உங்களுடைய பேர்டு வந்து வெயிட்டாக இருக்காது. ஒரு ஃபிட்டாக உள்ள பேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே ஒரு ஃபார்மில் இருக்குது, இந்த பேர்டு நம்ம விட்டால் வரும் அப்படின்னு சொல்லி எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான் இருக்கும். பேர்டு பார்க்கும்போது அவுட்டர் லுக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னர் மசலும் அவுட்டர் மசலும் பார்க்குறப்ப நல்லா ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும். ஆனால் பிடிச்சிங்க அப்படின்னா எந்த விதமான வெயிட்டுமே இருக்காது, ஒரு லேஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட துடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த துடிப்பு வந்து அது ஒரு நம்ம பிடிக்கிறோம் அப்படிங்கிறத அது நம்மளோட பிடிப்புக்கு தகுந்த மாதிரி அதோட அசைவுகளை மாற்றி பண்ணிக்கிட்டே இருக்கும். இது முதல் விஷயம். ரெண்டாவதான விஷயம், புறாக்களை பிடிக்கும்போது ஒரு டார்க்னஸில் பிடிங்க. ஏன்னா இந்த மாதிரி பின்னால் பார்க்குறீங்க, இந்த மாதிரியான ஸ்டாண்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஸ்டாண்டு கொடுத்த வரைக்கும் திக்னஸ் அதிகமாக இருக்கும். புறாக்கள் பயத்தோட, எப்போதுமே புறாக்கள் பயத்தோட மட்டும்தான் இருக்கும். அது வளர்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அதை ட்ரெயின் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு புறாக்களை பிடிக்கும்போது அது பயந்து தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி பயத்தில் என்ன ஆகும்னா, இந்த கட்டைகள்லையோ இல்லை இந்த ஸ்டாண்டுகளையோ இல்லை நீங்கள் ஸ்டாண்ட் வந்து இரும்புலையோ வச்சுருந்தீங்க அப்படின்னா அதோடைய ரெக்கைகள் முதல் அடிபடக்கூடிய இடம் இந்த இடம் தான். ஒரு ரேஸ் பண்ணக்கூடிய பேர்டுக்கு வந்து ரெக்கையிலே அடி விழுந்துருச்சு அப்படின்னா அது என்னதான் நீங்கள் பண்ணாலும் அந்த பேர்டு லேட்டர் தான் கிடைக்கும். முதல்ல நீங்கள் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா, புறாக்களை பிடிக்கும் போது டார்க்னஸில் பிடிங்க. ரெண்டாவது, செலக்ட் பண்ணக்கூடிய பேர்டு எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதோடைய ஃபெதர்ஸ் கண்டிஷன் வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி ஆயிலி ஷேஃபில் இருக்கணும். ஆயிலி ஷேஃப் அப்படின்னா, நம்ம புறாக்கள் வந்து தண்ணி பட்டுது அப்படின்னா அது கீழே வடிஞ்சது ஒட்டாது, அதுதான் ஆயிலி ஷேஃப். அதாவது அதை 2 விதமாக சொல்லுவாங்க. ஆயிலி கோட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது பவுடர் கோட்டிங்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட இருக்கிறது அது பவுடர் கோட்டிங் அப்படின்னா, உங்களோட கையை நீங்கள் எவ்வளோதான் சுத்தமாக வச்சுருந்தாலும் ஒரு பவுடர் நம்ம கையில் தட்டின அளவுக்கு இருக்கும். நீங்கள் பார்த்தா தெரியும். இந்த பாருங்கள், கையில் வந்து பவுடர் கோட்டிங் இருக்கும். இதுதான் பவுடர் கோட்டிங், ஆயில் கோட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படி கொண்டு வரது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லித்தரேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் விஷயம், ஃபெதர்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ரெண்டாவது விஷயம், அந்த ஃபெதர்ஸில் ஏதாவது அடிபட்டிருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். எந்த விதமான அடியும் இல்லை அப்படின்னா அந்த புறா நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அதே மாதிரி முக்கியமாக இந்த இடம், அதாவது அந்த ஜாயிண்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குதா, அதாவது நீங்கள் இழுத்து பாருங்கள். அதை எப்படி பார்க்கணும்னா, நீங்கள் இழுத்த உடனே இந்த மாதிரியான ஒரு அம்பு மாதிரி இழுத்த உடனே சடனாக போய் அது இருக்க வேண்டிய இடத்துல போய் இருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அதை வந்து தட்டணும். அப்படி தட்டும் போது அதுக்கு எந்த விதமான ப்ராப்ளம்ஸும் இல்லைன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இன்னர் மசில் அப்படின்னா இந்த இருக்குது பார்த்தீங்க, இதுதான் இன்னர் மசில். இதில் இப்போ நீங்கள் பார்க்குற வந்து ரோஸ் கலரில் இருக்கும். இந்த ரோஸ் கலரில் இருக்கிறது, அதாவது பிங்க் கலரில் இருக்கிறது ஹை குவாலிட்டியாக இருக்குதுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் பேர்டு வந்து ஃபார்மாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ரெண்டாவது விஷயம், இதில் இன்னர் மசிலில் இந்த தெரியுது பாருங்கள், இந்த எலும்பு ஒரு பக்கம் மசில்ஸ் கம்மியாகவும் இன்னொரு பக்கம் மசில்ஸ் கம்மியாகவும் இருந்ததுன்னா இந்த எலும்பு ஆட்டோமேட்டிக்காக வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருக்கிற பேர்டை தயவு செய்து எடுத்துடாதீங்க. அப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்கள் லாஃப்டில் அந்த புறா கட்டாயம் மிஸ் ஆகும், அப்படின்னா லேட் ரிட்டர்ன் கிடைக்கும். இது நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயம். இதில் நம்ம செலக்ட் பண்ண வேண்டிய விஷயம் எப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்னர் மசில் நல்ல இந்த மாதிரி இருக்கணும்.
அதில் பார்த்தா தெரியும் எந்த மேடு பலமும் இருக்காது. இப்போ நீங்கள் கையை வச்சிங்கன்னா அது அப்படியே அந்த ஆப்பிள் ஷேப்பில் இருக்கும். இதை தான் ஆப்பிள் ஷேப் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னர் மசில் கரெக்டாக இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் அதோடைய கால் அமைப்பு. சில பேருக்கு நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த கால் அமைப்பு பாருங்கள், இந்த உடல் அமைப்பு, உடலில் இன்னர் மசிலோடைய கலரும் இந்த கால் உடைய கலரும் ஒரே கலராக இருக்கும். பாடி வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ரெட்டாக இருக்கும், காலும் ரெட்டாக இருக்கும். ஆனால் காலில் இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னா, இந்த கால் ரொம்ப டார்க்காக இருந்ததுன்னா அந்த புறாவுக்கு வயிற்றுல ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய வீடியோஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோஸ். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் எந்த வீடியோவுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நான் என் ஃபாரின் மெடிசன்ஸ் வச்சு தான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஆனால் உங்களுக்கு எந்த மாதிரி நான் இப்போ நம்ம இந்தியாவில் எந்த மாதிரி ட்ரெயின் பண்ணணும், எந்த மாதிரி மெடிசன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் உங்களுக்கு போன வீடியோஸில் சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்டே கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் ஒருத்தருக்கு நான் தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறேன். சந்தோஷ், அவர் நல்ல ஒரு ஃப்ரெண்டு, சப்ஸ்கிரைபர் தான், நல்ல ஒரு ஃப்ரெண்டு. அவர் ஒரு இன்ஸ்பிரேஷனாக என்னை எடுத்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காரணம் என்னென்னா, எதுவுமே இல்லாமல் நம்ம இந்த இடத்துக்கு வர்றோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மக்கிட்ட இருக்கிறத அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுல ரொம்ப எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. அவருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களால் முடிந்தது உங்ககிட்ட இருக்கிறத வச்சு அடுத்தவங்களுக்கு கொடுங்க. அது கல்வியாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கொடுத்து உதவுங்க. நீங்கள் எதை விளைவிக்கிறீர்களோ அதையே நாளை அறுவடை செய்வீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ டு ஆல்.